ஹே கைஸ், லாஸ்ட் பார்ட்டில் இந்த ஹிஸ்ட்ரி டீச்சர் ஹீரோயினை பார்த்து நான் பட்ட கஷ்டத்தை நீயும் படுவ, நீ நினச்சி பார்க்கறதுக்கு முன்னாடியே அவனை விட்டு நீ தூரமாக விலகி போவ, அது சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பான். இதோட மீனிங் என்ன அப்படின்னு போக போக தான் நமக்கு தெரியும். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த எபிசோடில் பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வெல்கம் டு லவ் டென் சேனல், கீப் யூ என்டர்டெயின்டு. நம்ம ஹீரோ வேற கூட வந்திருக்க மேம உயிரை கையில பிடிச்சிருக்கிற அளவுக்கு பயமுறுத்தி ஒரு வேலையா சோல்க்கு கூட்டிட்டு வந்துட்டான். நல்ல வேலை வந்துட்டோம். உங்களுக்கு பசிக்கும் இல்லையா, நாம 2 பேரும் சேர்ந்து டின்னர் சாப்பிட்டா எப்படி அப்படின்னு அவங்க கேட்க, ஆமா நீங்க தான் எங்கேயோ அர்ஜென்ட்டா போகணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ டின்னர் சாப்பிடலாமான்னு கேட்குறீங்கன்னு இவன் கேட்க, அது அது வர்ற வழியிலே எல்லாம் சார்ட் அவுட் ஆயிடுச்சு, இப்போ பசிக்குது எனக்கு சாப்பிடலாமா அப்படின்னு கேட்க, இவன் செம்ம காண்டில் சாப்பிட்றதுனா நீங்கள் போய் சாப்பிடுங்க, எனக்கு ஸ்டொமக் அப்செட்டாக இருக்க மாதிரி இருக்குது, எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்கள இறக்கி விட்டு இவன் பாட்டுக்கு போயிடுறான். ஆமாம், ஹீரோயின் கூட டேட் போகணும்னு நினச்சிட்டு இருந்தா இந்த பொண்ணுனால ஹீரோயின் ஹிஸ்ட்ரி டீச்சர் கூட போயிட்டா, அப்புறம் காண்டு இருக்க தானே இருக்கும். தென் ஹீரோயின் இந்த வெட்டிங் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போது ஹீரோவோட ஃபோட்டோவும் வருது. அப்படியே ஜூம் பண்ணி பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு ஹீரோ கிட்ட இருந்து மெசேஜ், சாரி மேம், மிஸ் இவனுக்கு ஏதோ அர்ஜென்ட்டான ஒர்க் இருக்குன்னு சொன்னனால அவங்கள ட்ராப் பண்ண போயிட்டேன், நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்கல அப்படின்னும் போது ஹீரோயின் காண்டில் அது என்ன இப்படி முக்கியமான வேலை அப்படின்னு கேட்க தான் போயிட்டா. ஆனால் அதை அப்படியே எரேஸ் பண்ணிட்டு, இட்ஸ் ஓகேங்க பரவாயில்ல, நான் சேஃபாக வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு மெசேஜ் பண்ண உடனே இந்த பக்கம் அவங்க அக்கா உட்காந்துட்டு, நான் யோசிச்சு பார்த்தேன், நீ பேசாமல் அந்த மேக்ஸ் மண்டையோட வீட்டில் தங்கியிருக்கானே உன்னோட ஸ்டூடெண்ட்டு, அவன்கிட்ட ஏதாச்சும் ஹெல்ப் கேட்டால் எப்படி அப்படின்னும் போது, என்னக்கா சொல்கிறேன்னு இவ கேட்குறா. அதான் அவள் தூங்கிட்டு இருக்கும் போது உன்னை அப்படியே உள்ளே விட சொன்னா, நீ டாகாக இருக்கும் போது மேக்ஸ் டீச்சரை போய் கிஸ் பண்ணிடுவல்ல, ஓகேவா இந்த ஐடியா அப்படின்னு கேட்க, நல்லா தான் இருக்குது, ஆனால் என் ஸ்டூடெண்ட் கிட்ட எல்லாத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா அவரை நான் கிஸ் பண்ணதையும் சேர்த்து இல்லை சொல்லணும், அசிங்கமாயிருமேக்கா அப்படின்னும் போது, ஆமாம் நீ வாழ்க்கை ஃபுல்லாக டாகா மாதிரி கஷ்டப்படணும்னு நினச்சிட்டு இருக்கியா, இல்லை ஒரு சின்ன மானம் தானே போனால் போயிட்டு போகுதுன்னு நினச்சி நீ அவர் கிஸ் பண்ண போறியா, நீ நல்லா முடிவு எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல, சரி சொல்லிதான் ஆகணும் போல, ஆனால் என் மானம் போனது தானே அப்படின்னு நினச்சிட்டே, என்னக்கா சும்மா நீ சீவி விட்டுட்டே இருக்க வேலை இல்லையா அப்படின்னு கேட்க, ஆமா நீ வாய் மட்டும் பேசுடி, அங்கிள் மாதிரி டாகாவே இருந்துடாம தயவு செஞ்சு ஏதாச்சும் ஒன்று பண்ணி அவன்கிட்ட கிஸ்ஸை வாங்கி இந்த கிளாஸை பிரேக் பண்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லவும், அப்படியே அந்த இடத்துல சீனை கட் பண்ணிட்டு இந்த ஹேண்ட்ஸமான ஸ்டூடெண்ட்டை தான் காட்டுறாங்க. ஏதோ ஒன்று ஆர்டர் பண்ணிட்டு இருக்கான். அப்போ இந்த அக்கா காரி பக்கத்துல போய் இன்னொரு காம்போவை ஆர்டர் பண்ண, பக்கத்துலேயே அவளோட ஃப்ரெண்டும் எட்டி பார்த்துட்டு இருக்கான். ஸோ 3 பேருமா தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க போல. ஏய் கேள்றி அப்படின்னு ஃப்ரெண்டு சொல்ல, இதோ பாரு தம்பி, உனக்கு எங்களோட ஃபேமிலி கர்ஸ் பற்றி தெரியும் போல அப்படின்னு இவங்க கேட்க, ஓ அப்போ அது ஃபேமிலி கர்ஸா, எல்லாருமே அந்த மாதிரி தான் மாறுவீங்களோ அப்படின்னு சொல்ல, இந்த ஃப்ரெண்டு வேற பயங்கரமாக முறைக்கிறான், அவனுக்கு தெரியாததெல்லாம் நீயே எடுத்துக்கொடு அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் இருக்கட்டும், நாங்கள் உன்னை நம்பலாமா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் உன்கிட்ட பேச வந்திருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்ல, அது இருக்கட்டும் நீங்களும் அப்போ டாகா மாறுவீங்கல்ல அப்படின்னும் போது இவ வேமா மண்டையாட்றா. சரி அது இருக்கட்டும், இந்த ஃபுல் மூன்லாம் வரும்போது நீங்கள் டாகா மாறுவீங்களான்னு இந்த பையன் கேட்க, சச்சா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நாங்கள் ஃபர்ஸ்ட் கிஸ் கொடுத்தா மட்டும்தான் அந்த மாதிரி டாகா மாறுவோம்னு இவ எல்லாத்தையும் சொல்ல, ஆமாம் நீ இப்போ வேர்வல்ஃப் இல்லைன்னு சொல்லி அட்வர்டைஸ் பண்ண வந்திருக்கியாடி, நீயே தேவையில்லாமல் அவங்ககிட்ட ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷனை சொல்லிட்டு இருக்க அப்படின்னும் போது, அவனுக்கு தான் எல்லாம் தெரியும்லடா அப்படின்றா. ஆமாம் அவனுக்கு ஒன்று தெரிஞ்சா நீ 9 சேர்த்து சொல்லு அப்படின்னு திட்டவும், சரி நாங்கள் கிஸ் பண்ணும்போது அப்படின்னு அகைன் ஏதோ கதை சொல்ல வரும்போது, நீ துருன்னு இருந்துட்டு எதுக்குடா அவ்வளோ கேள்வி கேட்குற, அதெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னும் போது, சரி அக்கா நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஏன் திடீர்னு அந்த மாதிரி சொல்கிற, எந்த பார்ட்டை வச்சு நீ அப்படி சொல்கிற அப்படின்னு அவங்க கேட்க, அதான் நீங்கள் டாகியாக மாறினீங்கன்னா நல்லா புசு புசுன்னு அழகாக இருப்பீங்கள்ல, உங்களை அப்படி பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு அவன் சொல்லும் போது, இவளுக்கு ஒரே வெக்கமாக வருது. பக்கத்தில் இவன், உன்னை நாயின்னு சொல்லி கிண்டல் அடிச்சிட்டு இருக்கான், நீ சிரிச்சிட்டு இருக்கியாடி அப்படின்னு திட்டிட்டு இருக்கான். தென் அங்கே சீனை கட் பண்ணிட்டு ஹீரோயின் ஸ்கூலில் போய் அந்த ஸ்டூடெண்ட்டை மீட் பண்ண கூப்பிடுறா. அவன் ஏதோ டீச்சர் மாதிரி, அப்போது நீங்கள் யாரோ கிஸ் பண்ணியிருக்கீங்க அப்படி தானே அப்படின்னு கேட்க, ஆமான்னு இவன் சொல்ல, சரி யாரை கிஸ் பண்ணீங்க அப்படின்னு இவன் கேட்குறான். அது ஜின் சார் மேக்ஸ் டீச்சர் அப்படின்னு இவன் சொல்லவும், ஓ அப்போது என்னோட அங்கிளை தான் நீங்கள் கிஸ் பண்ணியிருக்கீங்க, நான் நினச்சேன் எதுக்குடா நம்மளே சுற்றி சுற்றி வந்து ஐஸ் வைக்கிறாங்கன்னு, இதுக்காக தானா அப்படின்னும் போது, ஐஸ் வைக்கிறேன்னு பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்லாதடா அப்படின்னும் போது, அப்போது என்னோட அங்கிளுக்கும் உங்களுக்கும் இடையில ஏதோ ஒன்று போய்கிட்டு இருக்கு அப்படி தானே அப்படின்னும் போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு இவன் சொல்ல வரா. அதுக்குள்ள நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க, என்ன ஒன்றுமே இல்லைன்னா எப்படி அவரை கிஸ் பண்ணியிருந்திருப்பீங்க அப்படின்னும் போது இவன் மண்டையை குனிஞ்சிட்டு இருக்கா. போகிற வர டீச்சர்ஸ் எல்லாம் இவங்க 2 பேர்த்தையும் பார்த்துட்டு போக, இந்த யூல் பையன் டக்குன்னு அந்த விண்டோவை க்ளோஸ் பண்ணிட்டு, சரி இப்போ சொல்லுங்க அப்படின்ட்டு போய் உட்கார, அது நான் கொஞ்சம் ட்ரிங்க் பண்ணியிருந்தேன், அதனால தெரியாமல் கிஸ் பண்ணிட்டேன், மித்தபடி எங்கள் 2 பேத்துக்குள்ள எதுவும் இல்லை அப்படின்னும் போது, ஓகே அப்போ இந்த கேர்ஸை பிரேக் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு அவன் கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் நீ அவர் தூங்கினதுக்கப்புறம் என்ன உங்கள் வீட்டுக்குள்ளே விட நான் டாகாக இருக்கும் போது அவரை போய் கிஸ் பண்ணிடுவேன், அவ்வளோதான்,
கர்ஸ் பிரேக் ஆயிடும் அப்படின்னு சொல்ல, சரி மேம் அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ உங்களோட கர்ஸ் போயிடுச்சுன்னா, திருப்பி நீங்க டாகாவே மாற மாட்டீங்களா? அப்படின்னு அவன் கேட்க, அது அப்படி சொல்ல முடியாது. கொஞ்ச நாளைக்கு நான் மாறாம இருப்பேன். ஆனா யாரையாச்சும் திடீர்னு புதுசா மீட் பண்ணி, அவங்கள நான் ஃபர்ஸ்ட் கிஸ் பண்ணும்போது, மறுபடியும் மாறிடுவேன். அப்படின்னும்போது, ஓ! அதனால தான் நீங்க டேட் பண்றதுக்கு பயப்படுறீங்களா? அப்படின்னு கேட்க, இவன் மண்டைய மண்டைய ஆட்டுறா. சரி, நீங்க தான் மறுபடியும் என்னோட அங்கிள கிஸ் பண்ணா உங்களுக்கு எதுவும் ஆகாதே! பேசாம என்னோட அங்கிளயே நீங்க டேட் பண்ண வேண்டியதானே! அப்டின்னும்போது, ஐயய்யோ! உன்னோட அங்கிளா? வேணாம், வேணாம். தயவு செஞ்சு வேணாம் அப்டின்னு இவ சொல்ல, இவன் ஒரு டைப்பா பார்க்குறான். நீ நெனைக்கிற மாதிரி அவர நான் ரிஜெக்ட் பண்ணல. எனக்கு என்னன்னா, என்ன மாதிரி ஆளெல்லாம் யாரு போய் டேட் பண்ணுவா? நீயே சொல்லு அப்டின்னும்போது, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே! நீங்க அந்த மாதிரி மாறுறது என்ன டிஸ்டர்ப் பண்ணல. என்னோட அங்கிளும் அந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணுவாருன்னு நெனைக்கிறேன் அப்டின்னு இவன் சொல்ல, ஹீரோயினுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு. சரி, பேச வேண்டியதெல்லாம் பேசி முடிச்சுட்டேன்னா, நான் கிளம்பட்டுமா? அப்படின்னு அவன் கேட்க, போயிட்டு வா. நான் தான் எனக்கு கொஞ்சம் யோசனையா இருக்கு. நான் அப்படியே தனியா கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு ஹீரோயின் அங்கேயே இருந்துடுறா. தென் அந்த அன்னைக்கு நைட்டு ஹீரோ நைட்டெல்லாம் உட்காந்து ஸ்கூல் ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கும்போது, இந்த பையன் வேற சும்மா வந்து எட்டி பார்த்துட்டு, "அங்கிள் உங்களுக்கு தூக்கம் வரலையா? நீங்க சீக்கிரமா தூங்குங்க" அப்படின்ட்டு போக, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ ஃபர்ஸ்ட் ஒழுங்கா போய் தூங்கு" அப்படின்னு ஹீரோ ஒர்க் பண்ணிட்டே இருக்கான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து எட்டி பார்த்துட்டு, "இன்னுமா நீங்க தூங்காம இருக்கீங்க? வேணும்னா நான் உங்களுக்கு தாலாட்டு பாடட்டுமா அங்கிள்? தயவு செஞ்சு தூங்குங்க. நீங்க டயர்டா இருப்பீங்க" அப்படின்னு சொல்ல, "இன்னைக்கு உனக்கு என்னடா ஆச்சு? என்கிட்ட செம்மையா வாங்கி கட்டிக்கணும்னு ஆசைப்படுறியா?" அப்படின்னு இவன் கேட்க, "அது ஒண்ணும் இல்ல. உங்களோட ஹேண்ட்ஸம் ஃபேஸ்ல டார்க் சர்க்கிள் வந்துருச்சுன்னா, அப்புறம் யாரும் உங்கள பார்க்காம போயிடுவாங்கல்ல. அந்த ஒரு நப்பாசையில தான்" அப்படின்னு அவன் சொல்ல, "டேய் நீ தூங்குறியா இல்ல உதவாங்குறியா?" அப்படின்னு ஹீரோ திட்டவும், சரின்ட்டு அவன் போயிடுறான். தென் ஹீரோயினோட அக்காக்கு, "இன்னும் கொஞ்ச நேரம் நீங்க வெயிட் பண்ணுங்க, தூங்கிருவாரு" அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணிட்டு, ஹீரோ தூங்குனதுக்கு அப்புறமா இவன் பொறுமையா கீழ இறங்கி போனா, அவங்க பயமுறுத்துற மாதிரி நின்னுட்டு இருக்காங்க. இவன் ஃபர்ஸ்ட் பயந்தாலும் ஹீரோயின பார்த்தோனே, "டீச்சர்" அப்படின்னு போய் அவள தூக்க போகும்போது, அங்கேயே நில்லு. டச்சிங் டச்சிங் ஆகாது. சரி ஓகே. ஒருவேளை இந்த மிஷன் சக்சஸ் ஆயிடுச்சுன்னா, அவ போடுறதுக்கு என்னென்னலாம் வச்சிருக்கீங்க அப்படின்னு அந்த சூட்கேஸ ஓப்பன் பண்ணா, சன் கிளாஸஸ் இருக்கு, ரன்னிங் ஷூஸ் இருக்கு, ட்ரெஸ் இருக்கு, அப்புறம் உள்ள போடுறதும் இருக்கு அப்படின்னு இவன் எடுத்து காட்ட, அதெல்லாம் எதுக்குடா காட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு இந்த அக்காக்காரி புடுங்கி வச்சுட்டு, சரிப்பா மிஷனை கம்ப்ளீட் பண்ண போலாம் அப்படின்னு கூப்பிடும்போது, இந்த பையன் கேட்குறான், சரி ஒருவேளை இந்த மிஷன் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா பிளான் பி எதுவும் வச்சிருக்கீங்களா அப்படின்னு. பிளான் பியா? அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, இந்த மிஷனை முடிச்சு காட்டுறோம் அப்படின்ட்டு நேரா ஹீரோயினை தூக்கிட்டு ஹீரோட ரூமுக்கு போய் அவன் பக்கத்துலேயே பெட்ல விட்டுட்டு இந்த சூட்கேஸையும் ஒரு ஓரமா வச்சுட்டு இவங்கெல்லாம் வெளியில வந்துடுறாங்க. ஹீரோயின் ரொம்ப நேரம் ஹீரோவை பார்த்துட்டே உட்காந்துட்டு இருக்கா. ஐயோ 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 என்ன அழகா இருக்கான். இந்த கேர்ஸுக்கு தான் நான் தேங்க்ஸ் சொல்லணும். இப்படி ஒரு கேர்ஸ் இருந்ததுனால தானா இவன் கூட நான் க்ளோஸா இருக்க முடிஞ்சிச்சு. இவனோட நான் ஸ்பெண்ட் பண்ண டைம் எல்லாம் அப்படியே படக்கு படக்குன்னு என் ஹார்ட் துடிக்கிறத நினைச்சா, இப்போ மட்டும் கேர்ஸ் பிரேக் ஆகி நான் ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் ஆயிட்டேன்னா இவன் பக்கமே நான் போக மாட்டேன்ல. கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டே அவனை பார்க்கும்போது, இவளோட ஹார்ட் பீட் டாகா இருக்கும்போது கூட படக்கு படக்குன்னு அடிச்சுக்குது. இனிமே எந்த பட்டர்ஃப்ளைஸும் எனக்குள்ள வரப்போறது இல்லை. நான் நார்மலாக போறேன். என்ன வந்த காரியத்தை முடிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போய் கிஸ் பண்ணா, அவன் எந்த ஒரு மாற்றமும் இல்லை, டாகாவே தான் இருக்கா. இல்லையே, இந்நேரம் நான் மாறி இருந்திருக்கணும்ல ஹியூமன் பீயிங்கா. இன்னும் ஏன் மாறாம இருக்கேன்? ஒருவேளை சரியா கிஸ் பண்ணாம விட்டுட்டேனோ. சரி சரி, நம்ம இன்னொரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு அவனை அகைன் அண்ட் அகைன் டாகா இருக்கும்போது கிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கா. ஆனா சேஞ்சஸ் எதுவும் நடக்கிற மாதிரியே தெரியல. பட் ஹீரோ கண்ணு முழிச்சு செம்ம கத்திடுறான். அவன் கத்துற சவுண்டை கேட்டு இவங்க 3 பேருமே ரூமுக்கு ஓடி போய் அந்த ஸ்டூடெண்ட் நேரா ஹீரோ மேலே ஏறி உட்காந்துட்டு, என்னாச்சு அங்கிள் உங்களுக்கு ஒன்றும் ஆகல, கனவு தான் கண்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும் போதே ஹீரோயின் குடுன்னு வெளியில ஓடிடுறா. அவங்க அக்காக்காரையும் அவளை தூக்க, இந்த ஃப்ரெண்டுக்கார அந்த சூட்கேஸ் எடுத்துட்டு ஒரே ஓட்டம் தான். நீங்க கனவு தான் கண்டிருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா தூங்குங்க, எல்லாம் சரியா போகும், நான் இப்ப தூங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஓடிடுறான். இவங்க 2 பேரும் கீழே வந்ததுக்கு அப்புறம் அந்த ஃப்ரெண்டுக்காரன், என்ன மிஷன் இன்னும் சக்சஸ் ஆகலையான்னு கேட்க, டோங்கிரி கண்ணா நல்லா பாடுறா, இவ இன்னும் டாகா தானே இருக்கா, அப்ப மிஷன் ஃபெயிலுன்னு தான் அர்த்தம். ஒன்றும் இல்லடி செல்லம், நம்ம இன்னொரு டைம் பார்த்துப்போம் அப்படின்னு டேரக்டா ஹீரோயினை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. அந்த நெக்ஸ்ட் டே மார்னிங் ஹீரோயின் படபடன்னு எழுந்திரிச்சு வந்து, அக்கா இப்போதான்க்கா நான் ஹியூமனா மாறி இருக்கேன், அப்போ இந்த மிஷன் ஃபெயில் ஆயிடுச்சா இல்லை சக்சஸ் ஆயிடுச்சா எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா கன்ஃபார்மா நான் அவனை கிஸ் பண்ணேன், நிறைய டைம் கிஸ் பண்ணேன் தெரியுமா. ஒருவேளை நான் இப்போ ஹியூமனா மாறிட்டேன்ல, இதுக்கு மேல டாகா மாற மாட்டேன்னு நினைக்கிறேன், இன்னைக்கு நைட்டு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இவ குடுக்குன்னு எழுந்திரிச்சு போக, அந்த அன்னைக்கு நைட்டு எதுக்கும் கன்ஃபார்ம் பண்ணிடுவோன்னு ஹீரோயினோட ரூமுக்கு போய் பார்த்தா டாகா தான் மாறி இருக்கா. ஸோ த நெக்ஸ்ட் டே மார்னிங் இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படி உன்னோட கர்ஸ் பிரேக் ஆகல அப்படின்னா அதுக்கு ஏதாச்சும் ரீசன் இருக்கும்டி, பேசாம இதை பத்தி நம்ம அம்மா கிட்ட கேட்டுட்டா என்ன அப்படின்னு அவங்க சொல்ல, ஹே அக்கா இந்த ஐடியாவை அப்படியே மறந்துரு, என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ உன் பாய் ஃப்ரெண்டை கிஸ் பண்ணி டாகா மாறி வந்ததுக்கே அம்மா உன்னை எதையோ கொண்டு அடிச்சாங்க. இப்ப நான் லவ் பண்ணாத ஒரு ஆளை தெரியாம மிஸ்டேக்கா கிஸ் பண்ணி டாகா மாறி இருக்கேன்னு மட்டும் அம்மாக்கு தெரிஞ்சிச்சு, என்னை பொழந்துருவாங்க.
அதனால அவங்க கிட்ட இதை சொல்லாத அப்படின்னும் போது, அப்போ இந்த ஜென்மத்துல நீ நாய் தாண்டி அப்படின்னு அவங்க அக்கா திட்ட, அப்ப சரி கேட்டு பாரு. ஆனா நான் டாகா மாறினேன்னு சொல்லி கேட்டுறாத. வேற ஏதாவது சொல்லி கேளு. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் சேர்த்து கேளு. இந்த மாதிரி டாகா மாறினா ஏதாச்சும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குமா? இந்த மாதிரி ஹார்ட் படக்கு படக்குன்னு துடிக்கிறது. ஒருவேளை எனக்கு உண்மையாவே ஹார்ட் டிசீஸ் இருக்குமோ அப்படின்னு அவ கேட்டுட்டு இருக்கும்போது, நான் தாண்டி டாகா மாறினேன். ஆனா எனக்கெல்லாம் நீ சொல்ற மாதிரி எதுவும் நடக்கலையே அப்படின்ற மாதிரி இவங்க பார்க்க, அந்த இடத்துல அப்படியே சீனை கட் பண்ணிட்டு, அந்த வெட்டினரி கிளினிக்ல 2 பேரும் பேசிட்டு இருக்காங்க. உன் கதை கந்தல்றி. அம்மா கிட்ட இப்பதான் பேசினேன். அந்த ஆன்செஸ்டர்ஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்துட்டு அவங்க இப்போ ஒரு புது விஷயத்த சொல்றாங்க. இந்த மாதிரி கிஸ் பண்ணும்போது அந்த ஆள் தூங்கிட்டு இருந்தாலோ இல்ல மயக்கமா இருந்தாலோ செத்து போனாலோ அந்த கர்ஸ் பிரேக் ஆகாதான். அப்போ உன் சாருக்கு டாகினா பயம், நீ டாகி தான் மவளே அப்படின்னு சொல்ல, எவன்டி இந்த கர்ஸ் எல்லாம் நம்ம மேல போட்டான், அது ஏன் இப்படி மயக்கமா இருக்கும் போது தூங்கும் போது சாகும் போதுன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் ஸ்பெசிஃபிக்கா நுழைச்சு வச்சிருக்கான் அப்படின்னு கேட்க, அது எனக்கு எப்படி தெரியும், அது கர்ஸ் விட்டான்ல அவனை போய் நீ கேளு அப்படின்னு இவங்க சொல்ல, அப்படியே அந்த இடத்துல சீனை கட் பண்ணிட்டு, பேசாம நீங்க 2 பேரும் அவன்கிட்ட டைரக்டா பேசி ஹெல்ப் கேட்க வேண்டியதானே அப்படின்னு அந்த ஃப்ரெண்டுக்காரன் சொல்ல, நீ என்ன அது ரொம்ப ஈஸின்னு நினைச்சிட்டு இருக்கியா? எனக்கு நடந்தது தெரிஞ்சதுக்கு அப்புறமும் நீ ஏன்டா இப்படி பேசுற அப்படின்னு அவங்க அக்கா சொல்ல, அப்பதான் நமக்கு அவங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்ற விஷயத்த காட்டுறாங்க. அவங்க பாய் ஃப்ரெண்டை கிஸ் பண்ணதுக்கு அப்புறமா டாகா மாறிட்டு அந்த கர்ஸை பிரேக் பண்றதுக்காக மறுபடியும் அவங்க கிட்ட கிஸ் வாங்குறதுக்கு 12 o'clock ஆக போற அந்த டைம்ல அந்த பாய் ஃப்ரெண்ட் காரனை போய் பார்த்தா அவன் அங்க ரூம்ல இல்ல. அதுக்கு பதிலா ஒரு கிளாசெட்ல கேமரா எல்லாம் செட் பண்ணிட்டு இவ டாகா மாறுற அந்த ஒரு மொமெண்ட்டை கேப்சர் பண்ணணும்னு சொல்லி திருட்டுத்தனமா அப்படி வேலை பார்த்து வச்சிருக்கான். இதை பார்த்தோன்னே இவன் செம்ம காண்டாகி உடனே அந்த ரூமை விட்டு எஸ்கேப் ஆகி அந்த இடத்துல இருக்க பாத்ரூம்ல ஒளிஞ்சிட்டு இருந்திருப்பா போல. ஸோ அந்த அன்னைக்கு 12 மணில இருந்து மார்னிங் விடிஞ்ச 6 o'clock ஆகுற வரைக்கும் ஹீரோயினோட அக்கா அந்த பாத்ரூம்குள்ளேயே இருந்திருப்பாங்க போல. எவ்வளோ மோசமானவனா இருந்திருக்கான்ல அந்த பாய் ஃப்ரெண்டு. இந்த கதையை கேட்டதுக்கு அப்புறம், சாரி அக்கா, நீ பிரேக்கப் பண்றப்போ நீ தான் ஏதோ பிரச்சனை பண்ணி பிரேக்கப் பண்ணி இருந்திருப்பேன்னு நான் நினைச்சேன். உன் பாய் ஃப்ரெண்டு ரொம்ப மோசமானவனா தான் இருந்திருப்பான் போல அப்படின்னு சொல்ல, அட உங்க அக்கா ஒன்றும் சும்மா இல்ல. அடுத்த நாள் காலையில ஒரு பெரிய கோடாரியை வாங்கிட்டு அவனை உண்டு இல்லைன்னு பண்ண போறேன்ட்டு கிளம்பிட்டா. அவளை தடுக்கிறேன்னு தடுத்து எனக்கு தான் ஹர்ட் ஆயிருந்திருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஹீரோயின் ஆன்னு பார்த்துட்டு இருக்கா. ஹே, ஒன்னு மட்டும் சொல்றேன்டி, எவனையும் நம்பி இந்த கர்ஸ் பத்தின சீக்ரெட்டை சொல்லிடாத. எல்லா ஆம்பளைங்களும் நாரப்பயலுக தான் அப்படின்னு அவங்க சொல்ல, என்னக்கா இப்படி எல்லாம் சொல்ற? ஜின் சார் கொஞ்சம் கொஞ்சம் இல்ல ரொம்பவே நல்லவர் அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, அடிங்க எனக்கே நீ அவனை பத்தி சர்டிபிகேட் கொடுக்குறியா? நீ யார்கிட்டயும் இதை பத்தி சொல்லக்கூடாதுடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே, ஆனா எனக்கு ஜின் சாருக்கு டாக்ஸை பத்தின பயம் இருக்கே, அதை போக வைக்கணும்னு ஆசை. ஆனா இப்போ இந்த கேர்ஸை பத்தி மட்டும் சொல்லாம நான் டைரக்டா அவர்கிட்ட உங்களுக்கு டாக்ஸை பத்தின ஃபியரை போக வைக்கணும் சார்னு நான் போய் சொன்னேன்னா அவர் என்னை பத்தி என்ன நினைப்பாரு? இதனால தான் நான் டாக்ஸுக்கு பயப்படுவேன்ற விஷயத்த யார்கிட்டயுமே சொல்லாம இருந்தேன். நீங்களும் என்னை கேவலமா பாக்குறீங்கல்ல அப்படின்னு என்னை பார்த்து கேட்பாரு இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு, காஸ் பத்தியும் சொல்லாம அவரோட டாக் பத்தின ஃபியரை எப்படிக்கா போக வைக்கிறதுன்னு கேட்டுட்டு இருக்கும் போதே இந்த ஃப்ரெண்டுக்காரன், ஏய் எனக்கும் ஏதோ சரியில்லைன்னு தான் தோணுது, என்ன ஜின்னு சார் மேல ஒரு அட்ராக்ஷன் ஒரு லவ் வந்துருச்சு போல அப்படின்னு இவன் சொல்ல, ஹீரோயின் அட அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கா. சரி நீ கேர்ஸ் எப்படி பிரேக் பண்றதுன்ற வழியை பாரு அப்படின்னு அவங்க அக்கா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே, சரி என்ன பண்ணி தொலைறதுன்னு இவ சிக்கன் சாப்பிட்டுட்டு இருக்கா. அந்த சாப்பிட்ற டைமா பார்த்து கரெக்டா 12 o'clock ஆயிடுச்சு. ஹீரோயின் வேற டாகா மாறிட்டா. அடியே என்னோட சிக்கன் பீஸை நீ பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருப்பியா அப்படின்னு அதை புடுங்கி இவ சாப்பிட ட்ரை பண்ணிட்டு இருக்கா. தென் த நெக்ஸ்ட் டே மார்னிங் ஹீரோயின் ஹீரோவையே குறுன்னு எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கா. அவனை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாம அந்த கர்ஸ் பத்தின விஷயத்த இவன் கிட்ட சொல்லாம எப்படிடா பிரேக் பண்றதுன்ற ஒரு பெரிய தாட் ஹீரோயின்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த ஸ்கூல்ல எக்ஸாம்ஸ் வேற ஆரம்பிச்சிருச்சு போல. ஹீரோ சூப்பர்வைஸ் பண்ணிட்டு இருக்கும் போது இவ போய் அந்த ஸ்டாம்பை குத்துறது என்ன, இவனை பாக்குறது என்ன, அவன் இவளை பாக்குறது என்ன, அப்படியே குட்டி குட்டி ரொமான்ஸ் வேற இடையில ஓடிட்டு இருக்கு. தென் எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இவ எந்த மாதிரி டஃபான கொஸ்டின்ஸ் எடுத்திருக்காளோ அதே மாதிரி டஃபான கொஸ்டின்ஸ் தான் மேத்ஸ் சப்ஜெக்ட்ல ஹீரோவும் எடுத்திருக்கான். 2 பேத்துக்கிட்டையுமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ், ஏன் மேம் இவ்வளோ ஸ்ட்ரிக்டா எடுத்து வச்சிருக்கீங்க, ஏன் சார் இவ்வளோ கஷ்டமான கொஸ்டின் பேப்பர் சூஸ் பண்ணீங்கன்னு கேட்டுட்டு இருக்கும் போது, அதெல்லாம் அப்படிதான்டா, ஃபைனல் எக்ஸாம் உங்களுக்கு ஈஸியா இருக்கணும்னா இதெல்லாம் தெரிஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுட்டு 2 பேரும் மூஞ்ச பாத்துக்கிறாங்க. தென் பஸ் ஸ்டாப்ல உட்காந்துருக்கும் போது அந்த கீ செயினை பார்த்துட்டு, வாவ் சார் இன்னும் நீங்க இதை எடுத்துட்டு தான் போயிட்டு இருக்கீங்களா, சரி இதை பார்க்க உங்களுக்கு டாக் பத்தின பயம் போகுதா இல்லையா அப்படின்னு கேட்க, இதை நான் எடுத்துட்டே சுத்திட்டு இருக்கனால எனக்கு டாக் பத்தி பயம் எல்லாம் குறைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது, அப்படியே தான் இருக்கு அப்படின்னு இவன் சொல்லும் போதே ஆப்போசிட்ல ஒரு டாக் கிராஸ் ஆகுது. ஹீரோயின் அதை பார்த்துட்டு பதறிட்டு இருக்கா. ஹீரோ அமைதியா, அது அவ்வளோ தூரத்துல தானே இருக்கு, கொஞ்சம் தூரமா இருந்தா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது பக்கத்துல வரும்போது தான் பயமா இருக்கும் அப்படின்னு சொல்ல, ஓ ஓகே ஓகே அப்படின்னு ஹீரோயின் ரிலாக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா, சரி சார் நீங்கள் ஏன் டாக்ஸை பார்த்து இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னு கேட்க, நான் உங்களை ஒரு கொஸ்டின் கேட்குறேன், டாக்ஸை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னு இவன் கேட்க, அது அது க்யூட்டாக இருக்கும், அது நம்மளை பார்த்து விளையாடவான்னு கூப்பிடுற மாதிரி தோணும், ஸோ அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், அடாரபுளாக இருக்கும் அப்படின்னு இவன் சொல்லிட்டு இருக்கும் போதே, ஓ
உங்களுக்கு அத அட்டாக் பண்ண வராது அப்படின்ற ஒரு விஷயம் எப்படி ஷூரா தெரியும் அப்படின்னும்போது, அது அது குட்டியா இருக்குல்ல, அது அட்டாக் பண்ணாது சார். அது ஒரு நம்பிக்கை தான் அப்படின்னு ஹீரோயின் சொல்லும்போது, சரி ஒரு வேளை உங்களுக்கு முன்னாடி இருக்கிறது ஒரு டாக் கிடையாது. ஒரு டைகர்ன்னு வச்சுக்கோங்க. அந்த டைகர பார்த்தும் நீங்க அதே மாதிரி தான் கியூட்டா இருக்குன்னு நெனைப்பீங்களா? இல்ல பயந்து ஓடுவீங்களா? அப்படின்னும்போது, இவ ரொம்ப யோசிச்சுட்டு, பயமா தான் சார் இருக்கும் அப்படின்னு இவ சொல்ல, அதே மாதிரி தான் எனக்கும் டாக்ஸ பார்த்தா இருக்கும். அத பார்த்தா டாக் மாதிரி இருக்காது. ஒரு டைகர் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகும் அப்படின்னு சொல்ல, சரி சின்ன வயசுலேருந்தே நீங்க இப்படி தான் டாக்ஸ பார்த்தா பயப்படுவீங்களா? இல்ல இடையில ஏதாச்சும் இந்த மாரி சம்பவம் நடந்துருச்சா? அப்படின்னு கேட்க, "ஹம், ஒரு 10 இயர்ஸ் இருக்கும். அப்பதான் மறக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுக்கப்புறத்துலருந்து எனக்கு டாக்ஸ்னாலே ரொம்ப பயம்" அப்படின்னு அவன் சொல்ல, ஹீரோயின் ரொம்ப ஃபீல் பண்றா. தென் அந்த இடத்துல அப்படியே சீன கட் பண்ணிட்டு, அந்த அன்னைக்கு நைட்டு ஹீரோயின் அவங்க அக்கா கிட்ட, "அக்கா கண்டிப்பா மேக்ஸ் டீச்சருக்கு இருக்க அந்த டாக்ஸ பத்தின பயத்த சீக்கிரமா போக வைக்கணும்னு நெனச்சிட்டு இருக்கேன்" அப்படின்னும்போது, "ஆ அத தயவு செஞ்சு சீக்கிரம் பண்ணு. அப்பதானே நீ டாக்ல இருந்து ஹியூமனா மாறுவ" அப்படின்னு சொல்ல, "இல்லக்கா நான் ஹியூமனா மாறுவேனா, மாற மாட்டேனா அத பத்தியெல்லாம் எனக்கு கவல இல்ல. ஆனா அவருக்கு இருக்கிற அந்த டாக்ஸ பத்தின பயத்த நான் எப்படியாச்சும் போக வச்சிடணும்." அப்படின்னும்போது, "ஏய் ரூட் வேற எங்கேயோ போயிட்டுருக்கு" அப்படின்னு அவங்க அக்கா சொல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் ஒரு டீச்சர். ஸ்டூடண்ட்ஸ்க்கு எத பத்தி பயம் இருந்தாலும் அத நான் போக்கணும்ல. அதுதானே என்னோட கடமை அப்படின்னும்போது, அப்போ அந்த மேக்ஸ் மண்ட உன்னோட ஸ்டூடெண்ட்டாடி? நல்லா சொல்ற ரீசன் அப்படின்னுட்டு எதையோ ஒன்னத்த காட்டன்ல செஞ்சு அத ஷேவ் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. அது இருக்கட்டும், நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கக்கா? அப்படின்னு ஹீரோயின் கேட்க, அதுவா நீ டாகா மாறுனதுக்கு அப்புறம் உன்னோட ஃபர் ரொம்ப பெருசா வளர்ந்துருதா, அதை எப்படி ஷேவ் பண்றதுன்னு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதே, அது நல்லா ரொம்ப டீப்பா விட்டுறாங்க. அது சர்ருன்னு போய் மாட்டிக்குது. ஐயையோ! நீ இந்த மாதிரி பண்ணிட்டு என்னோட ஃபர்ல ஏதாவது நோண்டுறேன்ட்டு என்ன ஏதாவது டேமேஜ் பண்ணி விட்றாத. எனக்கு நீ எதுவுமே பண்ண வேணாண்டி அப்படின்ட்டு ஹீரோயின் எழுந்திரிச்சு ஓட, இவங்க அக்கா பின்னாடியே நான் உனக்கு ஷேவ் பண்ணி விடாம விடமாட்டேன் அப்படின்ட்டு போறாங்க. தென் அந்த இடத்துல அப்படியே சீன கட் பண்ணிட்டு, த நெக்ஸ்ட் டே ஹீரோயின் ஹீரோ கிட்ட போய், "சார் உங்களுக்கு இந்த டாக்ஸ் பத்தின ஃபியர் இருக்கு இல்லையா? அத போக வைக்க நான் ஹெல்ப் பண்ணலான்னு நெனைக்கிறேன். நீங்க என்ன நெனைக்கிறீங்க?" அப்படின்னும்போது, "நீங்க ஏன் திடீர்னு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னு?" ஹீரோ கேட்குறான். அது வேற ஒண்ணும் இல்ல. இப்போ திடீர்னு ஸ்கூல் ட்ரிப் வருது, எக்ஸ்கர்ஷன் வருது, நெறைய ஃபீல்டுக்கெல்லாம் போவோம். அப்போலாம் நைட்டு நீங்க ஸ்டே பண்ண வேண்டியதா இருக்கும். டாக்ஸ் எல்லாம் நெறையா வரும். அதுலேருந்து நீங்க பாதுகாப்பா இருக்கணும். உங்களோட பயம் யாருக்கும் வெளியில தெரியக்கூடாதுன்னா, நீங்க அதுக்கு பிராக்டிஸ் எடுக்கணும்ல சார். அதான் நான் ஹெல்ப் பண்ணலான்னு இருக்கேன் அப்படின்னு இவ சொல்ல, ஐடியா நல்லா தான் இருக்கு. சரி, நீங்க எப்படி எனக்கு ஃபியர போக வைப்பீங்க?" அப்படின்னு ஹீரோ கேட்க, "அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் என்ன ஸ்கூலுக்கு வெளியில மீட் பண்ணணும். உங்களுக்கு அது ஓகேவா?" அப்படின்னு கேட்க, "ம். ஷூரா. அப்போ நாளைக்கே நம்ம அந்த பிராக்டிஸ ஸ்டார்ட் பண்ணுவோமா? நான் உங்கள வெளியில மீட் பண்றேன்" அப்படின்னு ஹீரோ சொல்ல, ஹீரோயினுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா! இப்படி இவன நம்ம கூட்டிட்டு போனா அது ஒரு டேட் மாதிரி இருக்குமே அப்படின்னு. சரி அப்போ நீங்க ப்ராமிஸ் பண்ணியிருக்கீங்க. கண்டிப்பா வரணும். ஓகேவா? அப்படின்னு சொல்லிட்டு இவ குடுகுடுன்னு ஓட, அந்த இடத்துல அப்படியே சீன கட் பண்ணிட்டு, ஹீரோ அந்த அன்னைக்கு ஈவ்னிங் அவன் வீட்ல போய் யோசிச்சு பார்க்குறான். நம்ம மட்டும் நாளைக்கு அவ கூட போனோம். வீட்ல இருக்க டாகு, தெருவுல இருக்க டாகுன்னு எல்லா டாக்ஸுமே நம்மள நோக்கி தான் ஓடி வரும். அவ்வளோதான். அவ முன்னாடியே மானங்கெட்டு மயக்கம் போட்டு விழுக போறோம். இத்தனையும் நடக்கிறதுக்கு பதிலா பேசாம நம்ம வீட்லயே இருந்துருவோமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். பட் த நெக்ஸ்ட் டே ஈவ்னிங் ஹீரோயின் கூப்பிட்டப்ப போயிருந்திருப்பான் போல. ஒரு கியூட்டான டாகுக்கு முன்னாடி உட்காந்துட்டு அத ஐ டு ஐ கான்டாக்ட்ல பார்க்க சொல்லியிருந்திருப்பா போல ஹீரோயின். இவன் அந்த டாகிய பார்க்குற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு ஐ கான்டாக்ட வேற எங்கேயோ வச்சுட்டு இருக்கான். அப்ப ஹீரோயின் 1 to 5 வரைக்கும் கவுண்ட் பண்ணிட்டு, "வாவ் சூப்பர் சார், நீங்க செஞ்சு முடிச்சிட்டீங்க" அப்படின்னு சொல்ல, ஆமாமா முடிச்சிட்டேன்" அப்படின்னு ஒன்றும் பெருமையா சொல்ல, "பாத்தீங்களா இப்போ உங்களுக்கு அதை பார்க்க பார்க்க எப்படி இருந்துச்சு?" அப்படின்னு ஹீரோயின் கேட்க, பரவால்ல. பயம்லாம் இல்ல. அப்படியே அழகா, கியூட்டா, குட்டியா இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. நான் இப்படியே பிராக்டிஸ் பண்ணேன்னா, கண்டிப்பா டாக்ஸ பத்தின ஃபியர் எனக்கு போயிரும்னு நெனைக்கிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்ல, "அ அப்போ நம்ம அந்த பக்கம் போலாம் வாங்க" அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு டாக்க பார்க்க கூட்டிட்டு போயிட்டுருக்கா. ஐயோ! பாவம். இந்த ஹீரோயின் கிட்ட மாட்டிக்கிட்டு, இன்னும் ஹீரோ என்னென்ன பாடு பட போறான்றது தெரியல. அங்க ஒரு டாகி ஹீரோவவே பார்த்து கொர கொரன்னு கொரைக்கவும், இவன் பயந்து பின்னாடி போக, "சார் நீங்க அத பார்த்து ஒண்ணும் அவ்வளவா பயப்படாதீங்க. அது உங்கள பார்த்து என்ன சொல்லுதுன்னு தெரியுமா?" அப்படின்னும்போது, "உன்னை கடிச்சு கொதறிருவேன்னு சொல்லுது. கரெக்ட்டா?" அப்படின்னு இவன் கேட்குறான். "ச்சே அப்படியெல்லாம் இல்ல. எனக்கு உங்கள பார்க்கவே பயமா இருக்கு. என் பக்கத்துல வராதீங்க. பயந்துருவேன்" அப்படின்னு சொல்லுது. அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு பக்கம் கூட்டிட்டு போறா. அங்க ஒரு குட்டி டாகி இவங்க கால கால சுத்தி வருது. "இப்ப சொல்லுங்க. இந்த டாகி என்ன சொல்லுது?" அப்படின்னு ஹீரோயின் கேட்க, "இதுவா? இதுவும் உன்னை கடிச்சு கொதறிருவேன்னு சொல்லுது. கரெக்ட்டா?" அப்படின்னு ஹீரோ கேட்க, "நீங்க ஏன் சார் இப்படியே பேசிட்டு இருக்கீங்க? இந்த டாகி எனக்கு உன்னை பார்க்க ரொம்ப பிடிச்சிருக்கு. என் கூட விளையாடவான்னு கூப்பிடுது. இப்படி குறைக்கிறது பார்த்தாலே நம்ம கரெக்ட்டா கண்டுபிடிச்சிடணும்" அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் கூட்டிட்டு போறா. அங்க 2 டாகி விளையாண்டுட்டு இருக்கு. "சரி ஓகே. இப்போ அந்த டாகி என்ன சொல்லுதுன்னு சொல்லுங்க" அப்படின்னு சொல்லும்போது, "இப்போ உண்மையாவே அது நான் உன்னை கடிச்சு கொதறிருவேன்" அப்படின்னு தான் சொல்லுது. கன்ஃபார்ம் அப்படின்னு ஹீரோ சொல்ல, "சச்ச அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல" அப்படின்னு ஹீரோயின் டர்ன் பண்ணி அந்த டாக்ஸ பார்க்குறா. ஒரு டாகி இன்னொரு டாகியோட காத போட்டு கடிச்சிட்டு இருக்கு. அதாவது
அது விளையாடட்டும், நம்ம அத டிஸ்டர்ப் பண்ண வேணாம் அப்படின்ட்டு ஹீரோ கூடாதுன்னு வேற ஒரு இடத்துல அவன கூட்டிட்டு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கா. ம். இந்த இடத்துல எந்த டாக்ஸும் இல்ல சார். நீங்க பயப்படாம இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே, ஹீரோக்கு இப்பதான் அந்த நிம்மதியான ஸ்மைல் அவனோட ஃபேஸ்ல தெரியுது. என்ன சார், இன்னைக்கு நான் ரொம்ப ஃபாஸ்ட்டா போயிட்டேன் போல. ஆமாம் தானே அப்படின்னும்போது, சச்சா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லன்னு இவன் சொல்லிட்டு இருக்கான். சார் நடிக்காதீங்க. என்னோட ஸ்டூடண்ட்ஸ்க்கு நான் ரொம்ப ஃபாஸ்ட்டா லெசன் நடத்தினேன்னா, அவங்க ஃபேஸ் எப்படி போகுமோ அதே மாரி தான் உங்க ஃபேஸும் இன்னைக்கு போச்சு. உண்மை தானே, நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தானே மூவ் ஆயிட்டு இருக்கேன் அப்படின்னும்போது, ஆமாம் மேம் அப்படி கூட சொல்லலாம் அப்படின்ட்டே கொஞ்சம் தூரமாக பார்க்குறான். ஒரு டாகி ஓனர் கூட ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்கு. அந்த ஓனரும் தெரியாமல் அந்த டாகி விட்டோன்னே அது நேராக நம்ம ஹீரோயினை நோக்கி தான் ஓடி வருது. பாவம் இதை ஹீரோ பார்த்ததுக்கப்புறம் அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி ஃபீலிங். சடனா ஹீரோயின் இதை நோட் பண்ணிட்டு அவ போட்டிருந்த கோட்டை கலட்டி டக்குன்னு அவங்க 2 பேத்தையும் கவர் பண்ணிக்கிறா. சார் ஒன்றும் பயப்படாதீங்க, இது நம்ம வீடுன்னு நினச்சிக்கோங்க. ஓகேவா, இது நம்ம வீடு. இதோ மேலே இருக்கிறது நம்மளோட ரூஃப். நம்ம வீட்டுக்குள்ள உங்களை எதுவுமே பண்ணாது. நான் இருக்கேன் உங்க கூட, தைரியமா இருங்க. நம்ம வீடு இது அப்படின்னு அகைன் அண்ட் அகைன் நம்ம வீடு வீடுன்னு அவன் சொல்லும் போது ஹீரோ அப்படியே மெல்ட் ஆகிடுறான். அவனை சுத்தி டாக் இருக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட அவனுக்கு ஃபீலிங் இல்லை. எல்லாத்தையுமே இனி வர எபிசோட்ல சொல்றேன். அண்ட் இந்த ட்ராமா ரிலீஸ் ஆக எப்படியும் 1 வீக் ஆனாலும் ஆயிடும். ஸோ அதுக்கப்புறமா இந்த ட்ராமாவை நான் போடுறேன். அது வரைக்கும் இந்த தாய்வானீஸ் ட்ராமாவை நான் கண்டினியூ பண்றேன். தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு 2-3 கமெண்ட்டை போட்டு விட்டுட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. I'll see you in next video. Until then I'm signing off. Tata.